ஸோ டொரண்டோவில் ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிருச்சு. வெளில சரியான வின்டர் ஸ்டார்ம். இந்த வின்டர் ஸ்டார்ம்ல நான் எப்படி வீட்டுக்கு போய் ரீச் ஆகுறேங்கிறத உன் கூட சேர்ந்து வந்து பாருங்க. நான் வேறு லெவலில் ப்ரிப்பேர்டாக வின்டர் பூட்ஸ் தேர்மல்ஸ் எல்லாமே போட்டுட்டு தான் போயிட்டுருந்தேன். ரோடை பாருங்கள் கைஸ் எப்படி இருக்குன்னு. எப்படி தான் இதில் சைக்கிள் வண்டிலாம் ஓட்டிகிட்டு போகிறாங்களோ. சப்வேக்கு 500 மீட்டர் நடக்கணுமான்னு யோசிக்கும் போது தான் வாமா துறையம்மான்னு சொல்லிட்டு இந்த ட்ராம் வந்து என்ன பிக்கப் பண்ணிட்டு போயிடுச்சு. சப்வே வாசல்லே வந்து ட்ராப் பண்ணும்போது என் கூட நடந்து வந்தவர் சர்ன்னு வலிக்கி விழுந்துட்டார். நல்ல வேலை நான் கொஞ்சம் சுதாரிச்சு பேவ்மெண்ட் மேலே ஏறி வந்துட்டேன். யார் வலிக்கி விழுந்துருது. சரி சப்வே வந்துட்டோம். அப்படியே ஏரியாவை சுற்றி பார்த்துருங்க. இதுதான் காலேஜ் ஸ்ட்ரீட்டு, இதுதான் பல்க் பானு. பார்த்துக்கிட்டிங்களா? போகலாமா? ஸ்னோவில் தப்பிச்சு சப்வேக்குள்ளே வந்தால் ஸ்னோ என்னை துரத்திட்டே சப்வேக்குள்ளேயும் வருது. கையெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருச்சு. நம்மளோட முதல் ட்ரெயின் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவம்லாம் காத்திருக்கோ போகலாம். அப்பாடா நிம்மதியாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலான்னு நினைக்கும் போது ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரல் டிரைவர் என்னத்த சொல்கிறது ஒன்றுமே புரியாது. ஆனால் எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வண்டி எங்கேயோ நிறுத்த போகிறாரு. அதே மாதிரியே வண்டியை ஸ்லோ பண்ணிட்டே போய் ஒரு இடத்துல நிறுத்திட்டார். ட்ரெயின் வர கேப்பில் என்னடா வால்பேப்பர் ஒட்டி வச்சுருக்காங்கன்னு ஜூம் பண்ணி பார்த்தா ஆஹா என்ன ஒரு அழகான வியூ. கனடா தான்ப்பா. இந்த ட்ரெயினை பிடிச்சி பஸ் ஏறலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ரோடு எங்கடா, ரோடையே காணும். ரோடுக்கு தான் அந்த நிலைமைன்னு பார்த்தா வர பஸ்ஸுக்கும் அதே நிலைமை தான். நல்லா குளுன்னு வந்தாப்புல. பஸ்ஸில் ஏறி சரியான தூக்கம். கண்ணை திறந்து பார்த்தா வீடு வந்துருச்சு. பஸ்லேருந்து கால் எடுத்து வெளில வச்சோன்னு அங்கே ஒரு வியூ இருந்தது பாருங்க. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனி மழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்ற வண்ண பூமழை பொழிகிறது. சரி பாட்டு கேட்டாச்சு, வீட்டுக்கு போவோமா? இருக்கிறதுலே ஹார்டஸ்டான லெவல் இதுதான். இதை கிராஸ் பண்ணோன்னு வீட்டுக்கு மொத்தமாக முழுசாக வந்து சேர்ந்து உங்களின் டிவைன் கனடா. இதோ இவ்வளோ கடல் கடந்து வந்ததுலாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த ஒருத்தன் இந்த பீஸாக்காக மட்டும்தான். சுற்றி போட்டுட்டு அதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.